ஒரு விவசாயியோட வீட்டில் மாட்டுப் பொங்கல் எப்படி கொண்டாடுவோம் தெரியுமா? காலையில் எழுந்த உடனே மாடுகளை எல்லாமே குளிப்பாட்டிடுவோம். ஏன்னா அது உடம்புல வந்து சேறு சகதி சாணி எல்லாமே இருக்கும். அது எல்லாமே நல்லா வைக்கோல் போட்டு தேய்ச்சி பல மாடுகளை குளிப்பாட்டிட்டு மாடுகளை கழுத்தில் இருக்க பழைய கயிறுகளை அறுத்து போட்டுட்டு புது கயிறுகளை மாட்டுவோம். மூக்கணாங்கயிறு, கழுத்து கயிறு, தலைக்கவுறு இதெல்லாமே மாற்றிடுவோம். இந்த தலைக்கவுறு நம்ம போடும்போது பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு நெத்தி சுத்தி போட்ட மாதிரியே இருக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளவு அழகாக இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு வந்து மாலை அணிவிப்போம். அதில் என்னென்ன சேர்த்துருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரண்டை, மாவிலை, தும்பைப்பூ, ஆவாரம்பூ, பீலைப்பூ இப்படின்னு மூலிகை செடிகள்லாம் வந்து மாலைகளாக கோர்த்து மாடுங்களுக்கு வச்சுருப்போம். ஏன்னா அந்த மாலைகளை சாப்பிட்டா கூட மாடுங்களுக்கு ஒரு ஆரோக்கியம் தான் வரும் அப்படின்றதுனால அந்த மாலைகளை கோர்த்துட்டு அது மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மாடுகளுக்கு ஆரோக்கியமான உணவுகளை நம்ம ரொம்ப தருவோம். அதுக்கு ரொம்ப பிடிச்சமான பின்னாக்கு, தவிடு, அதன் பிறகு பார்த்திங்கன்னா மக்காச்சோள மாவு எல்லாமே அதிக அளவில் நம்ம வந்து சேர்த்து கொடுப்போம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா மாட்டுக்கு வந்து பொங்கல் வச்சோம். இந்த பொங்கல் பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா தான் பூஜை பண்ணார். பூஜை பண்ணிவிட்டு மாடுகளுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து சக்கரை பொங்கல் வந்து அதுங்களுக்கு சாப்பிட கொடுத்தோம். மாடுகளும் விரும்பி சாப்பிட்டுச்சு. இதை பார்க்கும்போதே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா இத்தனை வருஷமாக எனக்கு ஆரோக்கியத்துக்கும் என்னோடய குழந்தைகள் ஆரோக்கியத்துக்கும் மக்களோட ஆரோக்கியத்துக்கும் பால் கொடுத்த இந்த மாடுங்களை தெய்வமாக வணங்கி வழிபட்டு நன்றி சொல்கிறது அந்த மாட்டுப்பொங்கலோட முக்கியமான தலையாய கடமையே பார்த்திங்கன்னா. மாடுகளை மந்தவெளிக்கு கூட்டிகிட்டு போனோம். மந்தவெளியில் இன்றைக்கி வந்து அங்கே இருக்கிற நடுக்கல்லுக்கு பூஜை பண்ணுவாங்க. பூஜை பண்ணி மாடுகள் எல்லாமே மஞ்சள் தண்ணி திரிப்பாங்க. இதை வந்து எங்களோட ஊர்களோட வழக்கம். அதன் பிறகு மாடை ஓட்டிகிட்டு வந்து மாடுகளுக்கு பூசணிக்காய் உடைச்சி சுற்றி போட்டுட்டு இந்த மாட்டுப்பொங்கலை நிறைவு செஞ்சோம்.